Hi friends, welcome to HaveFunLearnings. So, enga channel TNPSC exam preparation related a nariya videos potut varo. So, inneki nama paakapora video vandu TNPSC Group 4 exam oda previous year question paper analysis. So, idu pola innu Group 2 and Group 4 ku nariya videos potrukom. So, kandipa paarenga and also enga channel ku subscribe pannunga. Where edhu videos ungalku explanations venumna kandipa comment pannunga. Ippa video ku polam. So last video la 2018 group 4 exam mode general english questions paathom. So andha questions video um paarenga, edhaachi doubt irundha kandipa comment pannunga. So innaiki nama paaka poradhu vandu general science max and apti videos na thaniya podren. Ippa innaiki vandu general science questions paakalam. So general science porutha varaikku 6th to 10th samachir books padicha podum. So, that's why we have general questions in 2018. So, on the questions, first question, pick out the correct sentence, correct reasons. Oil mixed with petrol for two-wheelers due to the following reasons. So, what reason is oil mixed with two-wheelers? So, first, it lubricates the engine parts. It removes heat inside two engines. So, oil is the purpose. So, engines can remove heat. It allows for deposit of carbon. So, this is the same. So, 1 and 2 are the correct option. So, that is the option. B. So, 1 and 2 only. So, this is the answer. Next question, match the following osmium, lithium, tungsten, silver. So, in the madri some metals kuduthu adoda property oda match panna solranga. So, generally important ana konja metals oda property nama padichu vechukiradhu nalladhu. So, in the question porutha varaikku irukkaradhile heaviest metal vandu edunna osmium. So, lithium vandu lightest metal. So, inge kuduthirukka metals compare panni dhaan nama idha match pananum. Tungsten vandu pathingana adukku vandu high melting point adhaadu 3300 degrees celsius. So idanaala dhaan vandu nama bulb la indha tungsten use pandrom. Adutha silver paatha silver dhaan vandu best conductor of electricity. So third option dhaan namak answer. So indha maadhiri metals oda properties la irundhu questions kekranga. So adu kandipa padichukonum. Next question, pH value. So, in the pH value, la irundhu kandipa maximum expected question. Na. So, in the madri over liquids, oda pH value namma therinjikkanum. Ippa in the question, porutha varaikku blood oda pH value vandhu enna na 7.3 to 7.5. And urine oda 5.5 to 7.5. Vinegar 2.4 to 3.4. Milk 6.5. So, if we match the liquids oda pH value, we will match pannito. So, our answer is A option. Varu. So, this lama innu some liquids oda pH paakla. Idu vandu oralavukku neenga nyabagachikkanum kandipa. Idhula blood romba important. So, 7.3 to 7.5. So, idhula lama inni konjo water oda 7. So, this is the human blood 7.3. So, sea water. So, very important is acid rain pH 2 to 5.6. So, that's ammonia 10.6 to 11.6. So, this is the same thing. Milk 6.5 to 6.7. So, this is the same important liquids pH value. Next one is the current affairs question. The theme of the World Special Week celebrated from 4th October 2017 to 10th October 2017. So, this is October month of the current affairs. So, this answer is exploring new world in space. So, generally, what day celebrate is the theme of the world. So, we will learn the themes. Maximum questions. Next, who among the following women boxers was declared best boxer of the meet during World Youth Boxing Championship? So, this is current affairs la question. So, this answer vandu Anukushta Boro. So, this is current affairs question. So, kandipa nyabochukonga. Next question, Operation Ice Bridge is associated with. So, this is current affairs question. Da. So, this answer vandu Ice Bridge vandu NASA vandu idu pannanga. So, avangaloda or operation da in the Ice Bridge abdingirudhu. Next, identify the organization inaugurated on October 2017 at New Delhi by Prime Minister of India. So, adu vandu enna answer na All India Institute of Ayurveda. So, now in this exam is in February, but October there are questions in October. So, that's current affairs for the last 6 months.
நெக்ஸ்ட் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க, சாம்பியன்ஷிப்ஸ் யார் வந்து வின் பண்ணா அப்படின்னு. ஸோ இது வந்து 2017 நடந்தது தான். ஸோ சைகோ மிராபாய் சானு வந்து வேர்ல்ட் லிஃப்டிங் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காங்க. மேரி கோம், ஸோ மேரி கோம்னாலே நமக்கு தெரியும் பாக்ஸிங் தான். ஸோ ஏஷியன் உமன்ஸ் பாக்ஸிங், ஸோ எது நமக்கு தெரிஞ்சிருக்கோ அதை ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம மற்றது கூட கண்டுபிடிச்சிக்கலாம். கோபி தொனாக்கல் அப்படிங்கிறவங்க வந்து மேரத்தான் சாம்பியன்ஷிப், அரவிந்த் சிதம்பரம் வந்து செஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து க்வெஷ்சன் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து மேட்ச் த ஃபாலோயிங். ஸோ வந்து டிசீஸ் விட்டமினோட நேமும் அது வந்து கம்மியாக இருந்தால் என்ன டிசீஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் க்வெஷ்சன், கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு க்வெஷ்சன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த க்வெஷ்சன் பொறுத்த வரைக்கும் விட்டமின் ஏவோட டிஃபிஷியன்சி வந்து என்ன காஸ் பண்ணுனா நிக்டலோஃபியா, அதாவது நைட் பிளைண்ட்னஸ். விட்டமின் B1 வந்து பெரிபெரி, B6 பெல்லக்ரா, B12 பெர்னிஷியஸ் அனீமியா. ஸோ இது வந்து நம்ம 6th or 7th புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விட்டமின் டெஃபிஷியன்சியோட டிசீசஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், இதுலேருந்து ஒரு க்வெஷ்சன் அவசியம் வரும். நெக்ஸ்ட் க்வெஷ்சன், சம் கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் கொடுத்து அதோட யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எது இன்கரெக்ட்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குளோரோஃப்ளூரோ கார்பன்ஸ் தான் ரெஃப்ரிஜிரேட்டர்ஸில் யூஸ் பண்ணுவோம், ஸோ அது வந்து கரெக்டு. நெக்ஸ்ட் மீத்தேன் பார்த்தா ப்ளஃபிங் ஆஃப் ஃபீல்ஸ். ஸோ மீத்தேன் வந்து ப்ளஃபிங் ஆஃப் ஃபீல்ஸ் இல்லை, ஏன்னா இது வந்து கோபர் கேஸ் ப்ரொடியூஸ் பண்ண தான் யூஸ் பண்ணுவோம், ஸோ இது வந்து தப்பு. நெக்ஸ்ட் நைட்ரஸ் ஆக்சைடு வந்து என்டரிக் ஃபெர்மெண்டேஷன் இன் கவுஸும் இல்லை, ஏன்னா ஃபெர்மெண்டேஷன் ஆஃப் கவுஸ்க்கு வேறு கெமிக்கல் காம்பவுண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து கார்பன் டை ஆக்சைடு பேர்னிங் ஆஃப் ஃபியூல்ஸ் வந்து கரெக்டு தான். ஸோ இதுதான் வந்து, ஸோ இந்த க்வெஸ்சன் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் அண்ட் தேர்டு தான் வந்து ராங். ஸோ அதனால் இங்கே ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள், த ரெஸ்பிரேட்டரி கோஷன்ட் ஆஃப் குளுக்கோஸ் இன் அனிரோபிக் ரெஸ்பிரேஷன். ஸோ அனிரோபிக் ரெஸ்பிரேஷனுங்கிறது ஒரு டைப் ஆஃப் ரெஸ்பிரேஷன். ஸோ அதில் வந்து குளுக்கோஸோடது கேட்குறாங்க. ஸோ குளுக்கோஸோட ரெஸ்பிரேட்டரி கோஷன்ட் வந்து இன்ஃபினிட்டி. ஸோ இது இல்லாமல் இன்னும் சில இதுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி கோஷன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ ஒன்றும் இல்லை, கார்போஹைட்ரேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1, ப்ரோட்டீன்ஸ்க்கு 0.8 to 0.9, கீட்டோன்ஸ்க்கு 0.73. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் இதுக்கு மட்டும் ரெஸ்பிரேட்டரி கொஷின்ஸ் நம்ம பார்த்து வச்சுக்கலாம், இதிலருந்தும் ஜென்ரலாக கொஷின் கேட்குறாங்க. ஸோ கார்போஹைட்ரேட்ஸும் ப்ரோட்டீன்ஸும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம கொஷினில் கேட்டிருக்கிறது வந்து குளுக்கோஸ், ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ குளுக்கோஸ்க்கு வந்து இன்ஃபினிட்டி. ஸோ நெக்ஸ்ட் க்வெஷ்சன், சப்ளை இஸ் கான்ஸ்டன்ட் இன் வெரி ஷார்ட் பீரியட். ஸோ சப்ளை வந்து எப்பவுமே வந்து நமக்கு ஒரே மாதிரி இருக்காது. ஸோ வெரி ஷார்ட் பீரியடுக்கு தான் அது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், அது ஜென்ரலாக வந்து வேரி ஆகிட்டே தான் போகும். ஸோ சப்ளை வந்து எப்போ கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்னு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வெரி ஷார்ட் பீரியட் தான் அதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பாலிட்டியிலேருந்து க்வெஸ்டின். ஸோ இதில் வந்து அந்த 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 ஆஃபீஸர்ஸ் அண்ட் அந்த ஆர்டிக்கல் எந்த ஆர்டிக்கலில் இருக்குங்கிற மாதிரி க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இதை மேட்ச் பண்ணலாம். கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 153, சீஃப் மினிஸ்டர் ஆர்டிக்கல் 163, லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் 171, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி 170. ஸோ இந்த ஆர்டிக்கல்லாம் வந்து எல்லாமே நம்ம படிக்க முடியாது, பட் ஈவன் தென் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் ஆனது மட்டும் படிச்சிட்டோன்னா இந்த மாதிரி மேட்ச் எல்லாம் கேட்டால் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ பாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டிக்கல் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட் ஆனது மட்டும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க, அப்போ தான் இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து ஜியாகிரஃபிலேருந்து க்வெஸ்டின், அதாவது அந்த லோக்கல் வின்ஸ் கொடுத்துட்டு அது எந்த கண்ட்ரியில் இருக்குதுன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சினூக் வந்து USA கண்ட்ரியை சேர்ந்தது, ஃபான் வந்து நார்தர்ன் இட்டாலி, மிஸ்ட்ரல் ஆல்ப்ஸ் ரீஜியன், நார்த்தி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. ஸோ இந்த லோக்கல் வின்ஸ் வந்து எந்தெந்த சிட்டியில் எந்த மாதிரி இருக்குன்னு அதுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. ஸோ அதுவும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் வந்து சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளட் டிசாஸ்டர்ஸ். ஸோ எந்த கண்ட்ரியில் எந்த மாதிரி ஃப்ளட்ஸ் வந்திருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சைனாவில் வந்து வந்த ஃப்ளட்டுக்கு பேர் என்னென்னா ஹுவாங்ஹோ, பென்சில்வேனியா, ஜான்ஸ்டவுன், லாஸ் ஏஞ்சல்ஸ், செயின்ட் ஃப்ரான்சிஸ், இந்தியா, அசாம். ஸோ ஃப்ளட் டிசாஸ்டர்ஸ் வந்து எங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா எந்தெந்த சிட்டி, ஸோ அந்த மாதிரி, அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்தது, ஸோ அது மாதிரி பார்த்து நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஹிஸ்ட்ரி க்வெஷ்சன்ஸ் அண்ட் மேக்ஸ் க்வெஷ்சன்ஸ் ஸ்கிப் பண்ணியிருக்கேன் இந்த 2018 இதுலேருந்து.
ஸோ இப்போ வந்து என்னென்னா, நான் கண்டிப்பாக வந்து மேக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் குவெஷன்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அண்ட் ஆல்சோ ஜென்ரல் சயின்ஸ் குவெஷன்ஸ் இவ்வளோ தான். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி குவெஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஆப்டி குவெஷன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.